உலகிலேயே மிக எளிதா பிடிக்க முடிஞ்ச மீனை பிடிச்சு உங்களுக்கு எல்லாம் நாக்குல எச்சி ஊடுற மாதிரி சமைச்சு சாப்பிட்ட கதையை தெரிஞ்சுமா. சில நாட்களுக்கு முன்னாடி குமரி மாவட்டத்தோட அழகான மலையோர கிராமங்களோட ஒட்டி இருக்கிற ஒரு அழகான ஃபிஷிங் ஸ்பாட்டுக்கு நண்பர்களோட ஃபிஷிங் ட்ரிப் போனோம். இங்க கூனின்னு சொல்ற ஆத்து இறால் யூஸ் பண்ணி நாங்க ஃபிஷிங் பண்றோம். நம்ம ரெடி ஆகிறதுக்கு முன்னாடி தம்பி ஒரு அழகான திலாப்பியா மீனை பிடிச்சாரு. அதை அவர் ரிலீஸ் பண்ணிட்டாரு. அதை பார்த்த ரசனையோட நம்ம ஃபிஷிங் பண்ணா ஒரு அழகான திலாப்பியா மீன். இதுக்கு இடையில நண்பர்கள் ஒரு வித்தியாசமான மீன் பிடிச்சிருந்தாங்க. என்ன மீன் சொல்லுங்க பாப்போம். அப்படியே திரும்ப தூண்டில் போட்டா தூரத்துல பன்னீர் தம்பி கேட்ச் அண்ட் ரிலீஸா ஒரு திலாப்பியா மீனை பிடிச்சு விட்டாரு. ரொம்ப பெருமையா இருந்துச்சு. கூட பாத்தீங்கன்னா டபுள் டக்கர் டங்கனக்கா அப்படின்னு சொல்ற மாதிரி 2 மீன் ஒரே நேரத்துல பிடிச்சிருந்தாரு. வித்தியாசமான ஒரு காட்சி. அப்படி தொடர்ந்து நம்ம கேஸ்டிங் பண்ண நேரத்துல இந்த பாசி இல்லைன்னு வந்துக்கிடாது கருமை பிளாக் ஏ பிளாக்கி அத்துட்றாதடா ஒரு 1/2 கிலோ பக்கத்துல இருக்க நாட்டு திலாப்பியா மீன் இது உங்க நாக்குல எச்சி ஊடுற மாதிரி